ஹரே கிருஷ்ணா. அதுதான் வார்ம் எனக்கு வெல்கம் டு எவ்ரி. இன்னைக்குதான் கிடைச்சது. அதனாலதான் செய்ய முடிஞ்சிச்சு. ஹரே இல்லைன்னா நான் கிருஷ்ணா. நன்றி முன்னாடியே சொல்லிடுறேன். மாதாஜி. நம்ம கிளாஸுக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா கிளாஸ். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். 4வது அத்தியாயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த அத்தியாயத்துல நம்ம என்னெல்லாம் கத்துக்கிறோமோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ணணும். அதுதான் இதனுடைய குறிக்கோள் இல்லையா? இந்த பகவத்கீதையுடைய குறிக்கோள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्धस्य ज्ञानादंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं। परिचन மாதாஜி குரல் चैतन्य देव கொஞ்சம் श्री राधा திணற. कृष्ण कृष्ण दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा அனைவருக்கும். ஸோ நம்ம நேற்று வந்து என்ன பார்த்தோன்றது வந்து ஷார்ட்டாக ரீகேப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நேற்று வந்து கர்மயோகத்தை பார்த்தோம். அதில் வந்து என்ன மொத்தம் 43 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. 43 ஸ்லோகத்தில் வந்து நம்ம என்ன பார்த்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா துரத்தல். துரத்தல்னா என்ன? நம்ம வந்து எதை துறக்கணுன்றதை பார்க்கணும். துரத்தல்னா செயல்களின் மேலே இருக்கிற பற்றுதலை வந்து துறக்கிறதா வந்து துரத்தல். ஓகேவா? ஸோ அப்போ வந்து நம்ம என்ன மாதிரி வேலை செய்யணுன்றதும் கிருஷ்ணர் இந்த இடத்துல சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்மயோகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நிஷ்காம கர்மயோகா. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகவத்கீதா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையுடைய கையேடு, லைஃப் மேனுவல் இல்லையா? அப்போ வந்து இந்த பேசிக்கா இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க, நாத்திகவாதிகள் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்தது தான் இந்த காமனா ஒரு புக். ஓகேவா? எந்த மதத்துக்கும் குறிப்பானது இல்லை. எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து உகந்த புக் வந்து பகவத்கீதை. இது வந்து ஸ்ருதின்னு அப்படின்னு சொல்லுவோம். கடவுளால் பாடப்பட்ட பாடல்ன்றது நமக்கு தெரியும். இது பாத்தீங்கன்னா நாத்திகவாதிகள் வந்து கடவுளை நம்ப மாட்டாங்க. பட் அவங்களுடைய மரண சமயத்துல வந்து நம்புவாங்க. அவனை விட உயர்ந்த ஜீவராசி மனுஷன்ல யாருன்னு பாத்தீங்கன்னா கர்ம காண்டர்கள். கர்ம காண்டர்கள் எப்படின்னா தான் வேலை செய்வான், நான் வேலை செஞ்சேன், எனக்கு வந்துச்சு, நான் மாத்திரம் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் கர்ம காண்டவன். அதை விட ஒரு படி உயர்ந்த மனிதன் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகிகள். கர்ம யோகின கர்மான்ற வார்த்தைக்கு வந்து செயல், யோகான்ற வார்த்தைக்கு வந்து கடவுளையும் அந்த ஆத்மாவை ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா.
ஓகேவா? ஸோ இந்த கர்ம யோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகாம கர்ம யோகிகள், நிஷ்காம கர்ம யோகிகள் 2 பிரிவினை கொடுக்குறார். ஓகேவா? சகாம கர்ம யோகிகள் பாத்தீங்கன்னா, அவன் வந்து வேலை செய்வான். அவனுக்கு வந்து சந்தோஷம் வரணும். அவன் வந்து வெற்றி வரணும். அந்த செயல்கள் மேல பற்றுதல் வச்சிருப்பான். ஓகேவா? அதுக்கோசம் என்ன பண்ணுவான்னா, கடவுள்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டுப்பான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ரமோஷன் கிடைக்கணும், குழந்தை பிறக்கணுன்றதுக்கோசம் பாத்தீங்கன்னா, சில யக்னங்கள், இந்த சத்யநாராயண பூஜை பண்றதெல்லாம் பண்ணுவான். ஸோ அவன் வந்து பெட்டர். இந்த கர்ம நாத்திகவாதிகள், கர்ம காண்டர்களை விட பெட்டர் வந்து சகாம கர்மயோகி. ஓகேவா? ஸோ இந்த பகவத்கீதை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சில பிரின்சிபல்ஸ் ஆஃப் ரிலிஜன் வச்சிருக்காங்க. அது என்ன சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, நிஷ்காம கர்மயோகியா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி என்ன நிஷ்காம கர்மயோகின்னா, நம்ம செயல்கள் செய்யணும். நமக்குடைய வர்ண ஆசிரம சங்கப்படி நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம சரிவர செய்யணும். அதுல பற்றுதல் வைக்கக்கூடாது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, டூயர், த அல்டிமேட் டூயர் வந்து நான் இல்ல, பகவான் கிருஷ்ணர். அதனால அந்த செயல்களின் விளைவுகள் கூட பாத்தீங்கன்னா அவர் கையில கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி பண்றதுனால எனக்கு என்ன நன்மைன்னு ஒரு கேள்வி வரும். அப்படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப வந்து ஒரு நல்ல காரியம் பண்ண புண்ணியம் வரும். அதனால என்ன பண்ணுவான் அந்த மனிதன், சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு மறுபடியும் வருவான். தீமையான விளைவுகளை காரியங்களை செஞ்சு அவன் வந்து நரகலோகத்துக்கு போவான். அனுபவிச்சுட்டு மறுபடியும் வந்து அவன் கர்மாப்படி அவன் வந்து ஒரு மனித உடம்பையோ இல்ல வந்து விலங்கு உடம்பையோ எடுத்துட்டு மறுபடியும் பறப்பான். இந்த நிஷ்காம கர்மயோகிகள் பாத்தீங்கன்னா, தனக்கு எவ்வளவு தேவையோ அந்த தேவைகளை மாத்திரம் வாழ்ந்துட்டு இருப்பான். ஓகேவா? தேவைகளுக்கு மாத்திரம். அதுக்கு என்ன சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, லிவ் சிம்பிள் ஹை திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளவு அளவுக்கு நம்ம தேவைகளை குறைச்சிக்கிட்டோ அப்படி வாழணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கர்ம யோகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளே வந்து பாதுகாப்பு கொடுப்பார். ஓகேவா? சோ அவன் அதுக்கெல்லாம் உதாரணம் பாத்தீங்கன்னா நம்ம அம்பரீஷ் மகாராஜா, பெரிய மகாராஜா. பட் தன்னுடைய எல்லா புலன்களையும் கிருஷ்ணருடைய சேவையில வந்து ஈடுபடுத்தினார் இல்லையா? அப்படி இருக்கிறவரை பாத்தீங்கன்னா கடைசி என்ன ஆகுறாரு, கடவுளே வந்து இந்த துர்வாச முனி வந்து சாபம் கொடுத்தா கூட அது வந்து என்ன ஆகுது, அவருக்கு மேல எந்த பாதிப்பும் கொடுக்கல. கடைசி அவர் என்ன பண்ணார், அதையே அவர் கொடுத்த சாபம் அவரையே திருப்பிட்டு போச்சு. அவர் எல்லா லோகத்துக்கும் போயிட்டு கடைசியில கிருஷ்ண லோகத்துக்கு போயிட்டு அவர் என்ன சொல்றார், நாராயணன் நீ என்னோட பக்தன் கையில இது பண்ண, அவர் கையிலேயே போகணும் அப்படின்னு சொன்னார். பக்தர் கையில போயிட்டு அவர் என்ன பண்றாரு, மறுபடியும் வர்றார் அம்பரீஷ் கையிலே. அவர் வந்து மன்னிச்சு விடுறார் இல்லையா? சோ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து எந்த சமயத்திலும் வந்து பாதுகாப்பா இருப்பாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஓகே. சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து சகாம கர்மயோகிகளா சில இடத்துல இருப்போம். சோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து நிஷ்காம கர்மயோகி ஸ்டேஜுக்கு நம்ம போகணும். ஓகேங்களா? சோ எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே பொதுவா இந்த வாழ்க்கையிலயும் சரி, நம்ம சின்ன வயசுல இருந்து பெரியவங்களா வளர்ந்து இருக்கோம். என்ன பார்த்திருக்கோம், ஒரு முன்மாதிரி ரோல் மாடல்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருப்போம் இல்லையா? அது மாதிரி பாத்தீங்கன்னா, அந்த ஈவன் ஜனக மகாராஜா பாத்தீங்கன்னா, அரசர்ல வந்து சிறந்த அரசர், பக்தர்ல வந்து சிறந்த பக்தர். அவர் எல்லா செல்வ வளங்களும் வச்சுக்கிட்டு கடவுள் உலகத்தை வந்து நல்ல செவ்வனே ஆழ்ந்துட்டு வந்தார். அதனாலதான் ராமர் வந்து அவருடைய மருமகனாகவும், சீதா தேவி வந்து அவங்களுடைய மகளாகவும் பிறந்தாங்க. அவங்க வந்து இதை பண்ணி இது ஆகணும்னே தேவையில்லை. ஓகே. சோ அப்படி இருந்தாலும் அவர் வந்து கடவுள் நமக்கு விதிக்கப்பட்ட வேலையை அரசாட்சியும் பண்ணாரு, தெய்வ பக்தியும் பண்ணாரு. அதனால பக்தர்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா வாழ்ந்தார். ஓகேங்களா? சோ நம்மளும் நம்ம குடும்பத்துல வந்து நம்ம ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர், டீச்சர்ஸ், சில சில நேஷனல் லீடர்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரத்தன் டாட்டா எல்லாம் அவர் வந்து ஒரு ரோல் மாடல் இல்லையா? அவரை பார்த்து சில விஷயங்களை கத்துப்போம், வாழ்வோம். அது மாதிரி நம்மளும் நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிருஷ்ண பக்திக்கு வந்த பிறகு நம்மளுடைய நடை, பாவனை, எமோஷனல் சேஞ்சஸ், பிஹேவியர் எல்லாம் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு நம்ம குடும்ப அங்கத்தினருக்கு வந்து பக்திக்கு வரணும்ன்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நமக்குள்ள இருக்கிற 3 எதிரிய பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது லஸ்ட், ஆங்கர், ப்ரைட். அதுக்கு வந்து உதாரணம் காமிச்சிருந்தாங்க. 3 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு புகை இருக்கிற இடத்துல புகையால் கவரப்பட்ட நெருப்பு, தூசால நிரப்பப்பட்ட கண்ணாடி, அப்புறம் கருவறையில் உள்ள குழந்தை இல்லையா? இந்த 3ம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நம்மளுடைய ஆசையெல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய புலன்கள்ல இருக்கு இல்லையா? 5 புலன்கள் இருக்கு. இப்ப வந்து நீங்க வந்து அந்த ஒரு மனக்கற்பனைகளா அந்த ரத்த ஓட்டி பிக்சரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 5 குதிரைகள் கொண்ட ரத்தம் இல்லையா? அந்த 5 குதிரைகள்ன்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய 5 புலன்கள்: கண், காது, மூக்கு, வாய், அப்புறம் தொடு உணர்வு
இல்லையா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து மனசு வேணும். மனசு வந்து மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸை கண்ட்ரோல் பண்றது வந்து சோல் இல்லையா? நம்ம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம புலன்களுக்கு தான் சேவை பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வந்து ஹையஸ்ட் பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இல்லையா? அதை வந்து இன்னும் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண நம்ம பிரயத்தனம் பண்ணணும். ஓகே. ஸோ அதுதான் வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து தூண்டி பாவகரமான செயல்களை செய்யறதுக்கு வந்து நம்மளை தூண்டுன்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. இன்னைக்கு வந்து 4வது அத்தியாயம். 4வது அத்தியாயத்தோட தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா டிரான்சென்டென்டல் யோகா, ஞான யோகம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஞானம்னா நமக்கு தெரியும், அதாவது அறிவு, இன்டெலிஜென்ஸ் இல்லையா? யோகம், யோகான்ற வார்த்தைக்கு வந்து ஆத்மாவையும் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடியதுதான் வந்து யோகா. ஓகே. ஸோ இன்னைக்கு சாப்டர்ல பாத்தீங்கன்னா 42 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா பல பிரிவினைகளா பிரிச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா முதல் 10 ஸ்லோகத்துல வந்து ஏவம் பரம்பரா பிராப்தம், கிருஷ்ணரை வந்து இந்த கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு அடுத்து இருக்கிற 5 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யதா யதா மாம் பிரபாத்தியந்தே, இந்த கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குறிக்கோள் இதெல்லாம் நிறைய பாதைகளை சொல்ல போறாரு. இங்க 4 விதமான சம்பிரதாயங்களை சொல்ல போறாரு. அதனுடைய குறிக்கோள் என்ன, அப்புறம் வர்ணாசிரம சங்கம் ஏன் உருவாக்கினாரு, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்லோகத்துல வந்து கர்ம யோகா பத்தி, அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் சொல்லிட்டு சொல்ல போறாரு. அதுக்கடுத்து லாஸ்ட் பகுதியில என்ன சொல்ல போறாங்கன்னா ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தை பத்தி சொல்லி கொடுக்க போறோம். இதெல்லாம் நம்ம கத்துக்க போறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஸ்லைட்ல என்ன பாக்குறோம், பகவத்கீதா உண்மை விரிவில் பாக்குறோம் இல்லையா? இது ஏன் உண்மை விரிவில் அப்படின்னு சொல்றாங்கன்றதுக்கு காரணமும், அப்புறம் வந்து எப்படி இருந்து யார்கிட்ட இருந்து இந்த பகவத்கீதா வந்துச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தாவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் இஷ்வாகவே பிரவித் அப்ரவித். ஸோ இங்க என்ன சொல்றாரு, முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர் வந்து இங்க பேசுறார். இது வந்து என்ன மாதிரி ஞானம் பார்த்தீங்கன்னா, இட் இஸ் எ சயின்ஸ். ஓகே. யோக விஞ்ஞானத்தை சாதாரணமான விஷயம்னு எடுத்துக்க கூடாது. இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா யோக விஞ்ஞானம். ஓகேவா? விஞ்ஞானத்தை பிராக்டிக்கல் சயின்ஸ் இது. ஓகே. சோ இது வந்து யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா விவஸ்வானுக்கு கொடுக்குறாரு. ஓகேவா? இந்த பிக்சர்ல அப்சர்வ் பண்ணுங்க, கிருஷ்ணர் உட்கார்ந்து இருக்காரு. மாதாஜி கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எதுவுமே கேட்கல. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவங்க நெட் ப்ராப்ளம் போலப்பா. ப்ராப்ளம் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெட் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கயல்வழி மாதாஜி தான் ஹோஸ்டா இருக்காங்க. மாதாஜி என்டர் பண்ண முடியல போல. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே
हरे राम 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 हरे कृष्णा कृष्ण हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम பிரபுஜி ஜானகிராமன் பிரபுஜி, हरे कृष्णा माता जी நீங்க தான் ஹோஸ்டா இருக்கீங்க இப்போ. என்ன பண்ண நான் சொல்லுங்க. அதான் தெரியலையே, மாதாஜி வரல இன்னும். அவங்களுக்கு நெட் ப்ராப்ளம் போல தெரியுது. போன் நம்பர் தான் போன் பண்ணலாம். நான் பண்றேன் பிரபு. நீங்க வேணா லீவ் பண்ணிட்டு வர்றீங்களா? லீவ் பண்ணிட்டு வரேன். வந்துட்டாங்க, மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிளைமேட் நெட் வீக்கா இருக்குது, அதனால நீங்க என்ன கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபு. என் பேர் மேல ஒத்துங்க, என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபு. பிரபு மாதாஜி ஜானகிராமன் பிரபு, அவரை லீவ் பண்ண சொல்வோமா மாதாஜி? வேண்டாம். ஜானகிராமன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. அதான் சொன்னேன், நான் சொன்னேன். பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. மாதாஜிய வந்து ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபுஜி. என்ன செய்யணும் சொன்னா செய்யறேன், எப்படி செய்யறது தெரியல. என்ன செய்யணும் சொல்லுங்க மாதாஜி, செய்யறேன். அந்த அது ஏதோ புள்ளிகளி அழுத்துன்னு சொல்றீங்களா, அதா என்ன சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.